Hi everyone, greetings to all. Today we are going to see some vocabulary which is related to this hot season summer. The words are, first one is scorching, second one shearing, third one sweltering, fourth one stifling. These words are summer related words as well as describing the hot sun. Hot sun describe பண்ணுறதுக்கான another words அப்படின்னு சொல்லலாம். Scorching, shearing, sweltering, stifling. The meaning for scorching is very hot. Shearing meaning is extremely hot and intense. Sweltering, the meaning is sweating. Fourth one, stifling, extremely hot and unpleasant. Now we will see these words with an example. Scorching example, he was dizzy with the scorching sun. ரொம்ப ஹீட்டாக இருக்கிற சன்னில் நின்று அவனுக்கு ஒரு மாதிரி கிடினஸே வந்துடுச்சுன்னு சொல்லலாம். தட் இஸ் ஸ்காட்சிங், வெரி ஹாட். செகண்ட் ஒன் ஷியரிங், எக்ஸ்ட்ரீம்லி ஹாட் அண்ட் இன்டென்ஸ், ரொம்ப அனல் காற்றடிக்குதுன்னு சொல்கிறது தான் ஷியரிங் அப்படின்னு சொல்லுவோம். த ஹீட் ஃப்ரம் த எக்ஸ்ப்ளோஷன் ஷியர்ட் their ஹேண்ட்ஸ். ஸோ ஷியரிங் மீன்ஸ் ரொம்ப இன்டென்ஸாக அனல் காற்று தான் ஷியரிங்னு சொல்கிறோம். தேர்ட் ஒன் ஸ்வெல்டரிங், ஸ்வெட்டிங் அண்ட் அன்கம்ஃபர்டபுள். ஸ்வெட்டிங் அண்ட் அன்கம்ஃபர்டபுள் தான் ஸ்வெல்டரிங் அப்படின்னு சொல்கிறோம். இட் வாஸ் ஸ்வெல்டரிங் இன் த ஆஃபீஸ் டுடே. நம்மளோட ஆஃபீஸ் இன்றைக்கி எப்படி இருந்தது அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி ஸ்வெட்டாகவும் அன்கம்ஃபர்டபுளாகவும் இருந்தது. அது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா ஸ்வெல்டரிங். தென் ஃபோர்த் ஒன் இஸ் ஸ்டைஃப்லிங், எக்ஸ்ட்ரீம்லி ஹாட் அண்ட் அன்பிளசன்ட். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் எது கொடுக்கல அப்படின்னா ஐ கான்ட் பேர் திஸ் ஸ்டைஃப்லிங் ஹியூமிடிட்டி. ஸோ describing the hot sun, the words are scorching, shearing, sweltering, stifling. So try to use these new adjectives for describing a sun. Try to use it in your day-to-day conversations. இந்த மாதிரி புதுசான வேர்ட்ஸை உங்களோட கான்வர்சேஷனில் யூஸ் பண்ண. Next word is sultry, thirsty, quench, prickly heat. Sultry means hot and uncomfortable. Thirsty means wanting a drink. Quench means satisfy. Prickly heat means heat rash. So sultry தமிழில் என்ன சொல்ல அப்படின்னா புழுக்கம், ரொம்ப புழுக்கமாக இருக்குதுன்னு சொல்கிறது தான் sultry. Thirsty நம்மளுக்கு தாகமாக இருக்கிறத thirsty. Quench அந்த தாகத்தை தணிச்சுக்கிறத quest, தாகத்தை தணிச்சுக்கிறதுக்காக ஏதாவது குடிக்கிறோம் அந்த மாதிரி இருக்கிறது quench. Prickly heat, heat rashes, வேர்க்குரு, அதுதான் prickly heat அப்படின்னு சொல்கிறோம். We will see these words in a sentence. Fifth one, sultry. It was a hot and sultry day. ஒரு மாதிரி இன்றைக்கி புழுக்கமான நாளாக இருந்தது, ரொம்ப புழுக்கமாக இருந்தது, உப்புசும் அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம புழுக்கம்னு சொல்லுவோம். It was a hot and sultry day. Sixth one, thirsty, wanting a drink. நம்மளுக்கு தாகமாக இருக்கிறத என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா thirsty. தாகமாக இருக்கிறது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா thirsty. I felt thirsty after the exercise. நம்ம எக்ஸசைஸ் பண்ணினதுக்கப்புறம் ரொம்ப thirsty-யாக இருப்போம்ல, அதை இல்லை வேறு எந்த டைமில் நம்மளுக்கு தாகம் எடுத்ததுனால அது என்னன்னு சொல்ல அப்படின்னா thirsty. Then quench. Quench means satisfy. நம்மளோட தாகத்தை தணிச்சுக்கிறதா என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா quench. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், iced tea will quench your thirst on hot days. Iced tea will quench your thirst on hot days as well as juice குடிக்கிறது அது எல்லாமே நம்ம quench, நம்மளோட தாகத்தை தீர்த்துக்கிறதுன்னு சொல்லலாம். Next one is prickly heat, which means heat rash. A holiday just is not a holiday without a bout of prickly heat. நம்மளோட ஹாலிடே எல்லாம் வந்து ஒரு வேர்க்குறி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை ஹாலிடே அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன்னு சொல்லலாம். தட் இஸ் prickly heat. இந்த சம்மர் சீசனில் தான் பால்மைரா ஃப்ரூட் கிடைக்கும். ஸோ நிறைய நொங்கு சாப்பிடுங்க, டெண்டர் கோகனட் இளநீர் அதிகமாக குடிங்க, சன் கிளாஸஸ் ஷேட்ஸ் சன் கிளாஸஸ் யூஸ் பண்ணுங்கள், ஹெட் தொப்பி எப்போவுமே போட்டுப்போங்க. ஸோ சன் கிளாஸஸும் தொப்பியும் எப்போவுமே வெளியில் போகும்போது போட்டுப்போங்க, அது உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும். ட்ரிங்க் plenty ஆஃப் வாட்டர், பி ஹைட்ரேட்டட். பிளான்ட் ட்ரீஸ், க்ரோ மோர் ட்ரீஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரீஸ் வளர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ குளோபல் வார்மிங் இருக்காதுன்னு சொல்லலாம். ட்ரீஸ் ஆன், குளோபல் வார்மிங் கான். தேங்க்யூ.